ஹலோ கைஸ், இப்போ நம்ம வந்து குர்ஃபக்கான் போகிறோம். குர்ஃபக்கானில் வந்து வாட்டர் ஃபால்ஸ் நிறைய ஸ்டேட்டஸில் பார்த்தேன். வாட்டர் ஃபால்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க, சொல்லி போட்டிருந்தாங்க. அதை தான் இப்போ பார்க்க போயிட்டுருக்கோம். காரில் வந்து 3 பேர் தான் போக முடியும். அதனால் இப்போ நான் சேக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா யாசர் 3 தான் போகிறோம். வாட்டர் ஃபால்ஸ் வந்து ரீச் ஆகியாச்சு. பார்த்தீங்கன்னா வந்து கொர்ஃபக்கான் பீச்சுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் அந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இது வந்து நிறைய சொன்னாங்க, கடல் நீரை அப்படி எடுத்துகிட்டு வந்து தான் வந்து மேலேருந்து திரும்பவும் ஃபால்ஸாக வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபால்ஸ் பார்க்க செம்மையாக தான் இருக்குது. பட் வந்து ஆனால் குளிக்க முடியாது. இந்த ஃபால்ஸில் நிறைய பேர் குளிக்கலாம் நினச்சிட்ருக்காங்க. ஆனால் அந்த ஃபால்ஸில் வந்து குளிக்க முடியாது. ஜஸ்ட்டு வந்து பார்க்க தான் முடியும். இந்த ஃபால்ஸை வந்து கிட்டக்க போகலாம், கிட்டக்க போய் பார்க்கலாம். கிட்டக்க போய் பார்க்கலாம். நான் வீடியோ போடுறாங்க, அதில் போய் வீடியோ காமிக்கிறேன். 3 சார்ஜில் சாப்பிட்டுட்டு நம்ம பைக்கில் வந்து சாப்பிட்டுட்டு ஏறணும். கடைசியாக குர்ஃபக்கானை வந்து பீச் பக்கத்தில் இந்த ஃபால்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பீச்சுக்கு தான் வரலாம் பார்த்தா பீச் பக்கத்தில் இந்த ஃபால்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. 2 நாளைக்கு முன்னாடி தான் ஓப்பன் பண்ணி நிறைய வீடியோஸ் பார்த்தேன். அப்புறம் 10 நாள் ஸ்டேக்கு தான் புக் பண்ணோம். யாசர் இன்னைக்கு யாசர் வர முடியாமல் போச்சு, தூங்கிட்டாப்புல. நீங்கள் எப்படி எடுத்து வந்தாச்சு யாசரை. ஃபால்ஸ் வந்து பார்த்து முடிச்சாச்சு. ஃபால்ஸ்லேயே தான் அப்படி ஆப்போசிட்டில் பார்த்தா பீச்சு இருக்குது. சரி, பீச்சை பார்க்கலாம்னு சொல்லிட்டு குர்ஃபக்கான் பீச்சில் வந்து ஃபேமஸ் பார்த்தீங்கன்னாக்க வந்து போட்டிங் தான் ஃபேமஸ். போட்டிங் மட்டும் சீ ரைட், நிறைய சீ ரைட், பேராஷூட் எல்லாமே ஃபேமஸ் தான். இந்த போட்டிங் போவோம். போட்டிங் போய் எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்டு வரோம் போனாப்புல. எங்கே போவோம் இது? ஓகே, எங்கே போகுது? எந்த சைடு? போட்டிங் போக வந்து ஒரு ஆளுக்கு வந்து 20 dirhams பேரம் பேசி தான் போனோம். 3 பேருக்கு வந்து 50 dirhams தரோம் சொன்னோம். ஸோ ஓகேன்ட்டாங்க. அதனால் வந்து நாங்கள் 3 பேர் தான் போகிறோம் அந்த போட்டில். ஸ்பீடாக போனாப்புல சூப்பராக போட்டில் போயிட்டு வந்தாச்சு. போட் வந்து ஸ்லோவாக தான் போச்சு ஃபஸ்ட்டு. அப்புறம் சேக்கு வந்து ஸ்பீடாக போங்க சொன்னாங்கன்னா செம்ம ஸ்பீடாக போச்சு. செம்மையாக இருந்துச்சு, செம்ம ஸ்பீடு. யாசர் எங்கள் ஸ்பீடை பற்றி சொல்லுங்கள், எப்படி போனாப்புல போட்டு? சேக்கும் பல கப்பில் போயிருக்காப்புல. ஆனால் வந்து இந்த போட்டில் போனது சேக்குக்கு வந்து ஒரு புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. சேஃப்டி கார்டு இல்லாமல் என்ன சேக்கு ஒரு காட்டு காட்டிட்டாப்புல. குர்ஃபக்கான் பீச் வந்து ரொம்ப நாளாக வரணும்னு நினச்சிருந்தேன். யூஏ வந்ததுக்கப்புறம் காக்கா ஃபேமிலி கூட லாஸ்ட் வீக் வந்து வந்தாங்க. நான் அதனால் வர முடியலை. அதான் பசங்களோட எப்படியாச்சும் பிளான் பண்ணி போயிடலாம் சேர்த்து இன்றைக்கி வந்தோம். உண்மையிலே நல்லா இருந்துச்சு. வாட்டர் ஃபால்ஸ் இங்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா பீச்சு, போட்டிங்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்டனில் ஃபேமிலியாக வர்றதுக்கு நல்லாயிருக்கும், பேச்சுலர்ஸாக வர்றதுக்கு நல்லாயிருக்கும். குர்ஃபக்கானில் ஃபால்ஸ் அந்த பீச்சையும் பார்த்தாச்சு. போட்டிங் தான் செம்மையாக இருந்துச்சு. ஓகே, பாய் பாய்.